Good morning, students. Welcome back to the English class. How are you all, students? Are you keeping well? Yes, I think all will be keeping well. Okay, students. Now I am going to take the lesson crossing the river. Before taking the lesson, I am going to say a small story. Will you listen, students? Yes. It's about having faith in God. Okay, students. Now there was a lady. She had three children. Her husband died before, when the children were born. Husband died. So this lady named Kamala, she has to bring the children, isn't it? So she did not study. So she had only one cow. That cow gave her the milk. With that milk, she made curd. Then she took and sold. She went to the village to sell the curd. In that village there was a big merchant named Madhav. That merchant used to ask her to bring the curd daily. So Kamala took one pot of curd every day to sell the merchant. Every day she went and sold. One day the milk was very little, the curd was very little. But even though she went and gave to the merchant, the merchant got very angry. He told, "Kamala, what is this? You are always bringing the curd very little only." But she did not bring the curd daily. She used to bring the curd full only. But this time, when she brought the curd only little, he got very angry. He started to abuse her. "See, Kamala, again, I won't get from you curd. So go. You go to the river and fall down." So she went. She was very much oppressed, hurt. So she thought, "Again, where will I go? He only used to buy pot full of curd, and with that money only she used to run the house." So she, when he told like that, she was very much felt sorry. She was hurt. So this man told, "No, merchant told, no, come, you go fall in the river." So she went to the sea. There was a sea nearby their village. She went to the sea. She fell down the sea. Then suddenly, when she fell down, a voice came. She heard a voice. "Stop it, Kamala. Don't do like this. I know your trouble. Now see the pot is coming with you. See the pot there." Then she saw. She turned and saw that the pot was coming, floating and coming to her, a nice pot. And so she took that pot. So that voice told, "Take this pot. You go give the curd to your merchant. It will be more, enough and more for you." So she took the pot, believing that it is the God's voice. So she took the pot. She went inside the, she took the curd, she fulfilled the curd, she went to the merchant. The merchant, as soon as he saw her, he started scolding, "Kamala, I told you, you should not come again. Again, I won't get curd from this." She told, "Sir, sir, please, sir, only this time, pardon me and get this. I have no earnings. If you buy only with that money, I can run my house. I can educate my children. So please, sir, please take this curd, sir." Okay, he accepted. So he took the, he asked him to pour the curd in a pot. So she poured the curd in another pot. The curd was overflowing fully. The curd, that pot finished, another pot he brought, and many pot she filled with that one pot. It was overflowing, coming in. Again, again, it's coming. சொல்லுவாங்களா, அக்ஷய பாத்திரம் சொல்லுவாங்க, கொடுக்க கொடுக்க வந்த நேரம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அது, இட் வாஸ் கம்மிங் ஃப்ளோயிங். தென் திஸ் இன்சிடென்ட், ஆல் த பீப்புள் கேம் டு நோ, ஆல் த வில்லேஜஸ் தே டூ ப்ராட், ஈச் ஒன் ப்ராட் பாட் ஃப்ரம் தி ஹவுஸ் அண்ட் கெப்ட், ஷீ ஆல்சோ போர் ஃபார் எவ்ரி ஒன். ஸோ லைக் திஸ் ஆல் த வில்லேஜஸ் காட் த கர்ட். ஸோ வாட் டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட், ஸ்டூடெண்ட்ஸ்? திஸ் இஸ் மேபி அ ஸ்மால் ஸ்டோரி, பட் இட் ஹேஸ் அ வேல்யூ. What value? If we have faith in God, surely God will bless us. Only thing we have to ask Him with faith.
We have to pray him with faith. Now, did you understand, students? Now, this is a small incident only, small story only. Now, before that, we will see the lesson. Before going to the lesson, shall we see the glossary of the lesson or me? Now, students, now shall we see the glossary of the lesson, students? Yes, come. Now, students, shall we see the glossary of the lesson? Yes. Crossing the river. First one, prostrate. Prostrate means falling flat on the ground as a mark of respect. Respect. Falling on the ground. Eloquent, fluent or expressive. சரளமா பேசுவாங்கல்ல சில பேர், பேட்டியிலடா பார்த்துருக்கீங்களா இல்லைன்னா பட்டிமன்றத்தில் நிறைய பேர் பேசுவாங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸ், சரளமா பேசுவாங்கள அவங்கள தான் என்ன சொல்லுவாங்க, எலக்வெண்ட் ஸ்பீக்கர். எலக்வெண்ட். டிஸ்கோர்ஸ், டிஸ்கஷன் ஆர் ஸ்போக்கன் கம்யூனிகேஷன். டிஸ்கோர்ஸ்னானது ஒரு நிறைய கூட்டம் இருக்கும், அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் பேசுவார், நான் மணிக்கணக்கில் பேசுறது தான் கோர்ஸ் தான் டிஸ்கோர்ஸ். ஸ்பெல் பவுண்ட், ஃபேசினேட்டிங் ஆர் கேப்டிவேட்டிங். நெக்ஸ்ட், ரிசால்வ், ஃபர்ம்லி டிட்டர்மைன்ட் டு டூ சம்திங். ஒரு ஃபர்ம்லியானாக்க நம்ம கரெக்டாக செய்வோம், நம்ம நிச்சயமாக ஃபர்மாக செய்வோன்றது தான் ஒரு ரிசால்வ். ரிச்சுவல், ரிலீஜியஸ் ஆர் சாலம் செரமனி. நம்ம நிறைய பேர் பார்த்துருக்குறீங்களே, கோயிலெல்லாம் பூஜைலாம் செய்வாங்கள, வீட்டில் கூட சில பேர் யாகம் வளர்ப்பாங்க, அதுதான் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிச்சுவல் செரமனின்னு சொல்லுவாங்க. ஓகே. என்தூசியாஸ்டிக்லி, இன்ட்ரெஸ்ட், ஈகர், என்ஜாய். என்தூசியாஸ்டிக்லி மீன்ஸ் வாட், ஹாப்பியா, ஈகரா, என்ஜாய்மெண்ட் அதுதான். நெக்ஸ்ட், அப்பாலஜிட்டிக்கலி, அப்பாலஜிட்டிக்கலி ஷோஸ் ரிக்ரெட்ஃபுல் அக்னாலேஜ்மெண்ட். நம்ம வந்து மன்னிப்பு கேட்குறோம்ல, நம்ம தப்பு செஞ்சோம்னா சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம்ல, அந்த சாரியை தான் நம்ம எப்படி சொல்லுவோம், அப்பாலஜிட்டிக்கலி. ஸ்பேட், சிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்பேட், ரஷ், ரன், ஃப்ளட், அடிச்சு வெள்ளாட்டுக்கு அடிச்சு ஓடுதில்ல, தண்ணியில் ஓடல, அந்த ஓடுறது தான் ஃபாஸ்டாக போகிறது தான் எப்படி சொல்லுவாங்க, ஸ்பேட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ். ஜோக்குலர்லி மீன்ஸ் வாட், ஹியூமரஸ், ஃபன்னி. ஹியூமரஸ், ஜோக்குலர்லி ஜோக்காக பேசுவாங்கல்ல, இப்போ கௌதமணி செந்தில் கதை பார்த்துருப்பீங்கல்ல ஜோக்கு, அதில் எப்படி அண்ணே என்ன அண்ணே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜோக்காக பேசுறது தான் ஜோக்குலர்லி. பயஸ், பயஸ் தான் மீன்ஸ் ஸ்பிரிச்சுவல் டெடிக்கேட்டட். ஸ்பிரிச்சுவல்னாது பக்தி. இப்போ பாருங்க, நம்ம பக்திக்கு யார் எடுக்கலாம், அன்னை தெரிசா எடுக்கலாம், அவங்க ரொம்ப பக்தியாக இருந்தாங்க, அது இல்லாமல் தன் வேலையில டெடிக்கேட்டடாக இருந்தாங்க, தன் வேலையை கரெக்டாக ஒழுங்காக செஞ்சாங்க, ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, டெடிக்கேட்டடாக தன் பணிக்கு டெடிக்கேட்டடாக இருந்தது நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட், கஃபா, கஃபா என்னது, லவுட் அண்ட் ஹார்ட்டி லாஃப். லவுட் அண்ட் ஹார்ட்டி லாஃப்னானது, நம்ம யாருன்னா எதனா ஒரு ஜோக் சொல்லுவோம், நம்ம என்ன செய்வோம், எல்லாருக்கும் முன்னாடி அப்படின்னு சொல்லுவோம், அப்படியே கொள்ளும் நம்ம சிரிக்கிறது தான் கஃபா அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட், நெய்வேட்டி, நெய்வேட்டினா லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் இன்னசென்ஸ். இப்போ பாருங்க, அந்த லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னது, சிறு பிள்ளைகளை பார்க்குறீங்க, சின்ன சின்ன பசங்க, எல்கேஜி, யூகேஜி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், உங்களோட சின்ன பசங்களாம் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. இப்போ நம்ம வாழ்க்கையில் வாழும்போது தான் கொஞ்சம் கொஞ்சம் அனுபவப்பட்டதான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ இந்த பசங்களுக்கு எங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்குலாம் அங்கே போகாதீங்கன்னு நெருப்பு இருக்குது, அதை தொடாதீங்கன்னா நம்ம அவங்க என்ன செய்வாங்க, அறியாமல் போய் தொட்டுக்குவாங்க, அந்த லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் தொட்ட பிறகு தான் அவங்களுக்கு தெரியும் அது வந்து நெருப்பு. அப்போ இங்கே அதுதான் சொல்ல, லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனா இன்னசென்ஸ் சொல்லுங்க, அறியாமை, குழந்தைத்தனம் இன்னசென்ஸாக இருக்கிறது. ஓகே. நெக்ஸ்ட், டான், டான் மீன்ஸ் வாட், டே பிரேக் ஆர் ஏர்லி மார்னிங். இப்போ ஒரு டான், ஒரு நாளோட புதிய நாளோட துவக்கம், ஏர்லி மார்னிங், அதிகாலை, விடிய காலை சொல்லுவோம்ல, அதுதான் டான். ஓகே. நெக்ஸ்ட், இன்ட்ரிகியூட், இன்ட்ரிகியூனா அரோஸ் த கியூரியாசிட்டி ஆஃப் ஆர் அட்ராக்ட். நம்ம ஆர்வம், நம்ம ஆர்வப்படுவோம்ல, நம்ம இப்போ ஆன்லைன் டெஸ்ட்டு, இப்போ சப்போஸ் மூணு ஆன்லைன் குவிஸ் டெஸ்ட் கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன செய்வீங்க, டெஸ்ட் எழுதி முடிச்சோடனே அம்மா அம்மா சீக்கிரம் பாருமா எவ்வளோ மார்க் எடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கியூரியாசிட்டியாக இருப்பீங்களே, அதை தான் நம்ம என்ன சொல்லலாம், இன்ட்ரிகியூட். நெக்ஸ்ட், ஒபேசன்ஸ், ஒபேசன்ஸ்னா
ரெஸ்பெக்ட் ஆனர் ஆனர் பண்றதுக்கு நம்ம வந்து இப்ப நம்ம ஸ்கூலுக்கு வராங்க சீஃப் கெஸ்ட் எங்க ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட் இல்ல நம்ம எச்எம்மா இருக்கட்டும் இல்ல பெரியவங்க சீஃப் கெஸ்டா இருக்கட்டும் இல்ல சிஎம்மா இருக்கட்டும் நம்ம என்ன செய்வோம் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் குட் மார்னிங் இல்ல டீச்சர்ஸ் கூட குட் மார்னிங் டீச்சர்ஸ் சொல்லுவோம் இல்லனா ஹெச்எம் வந்து நம்ம விஷ் பண்ணுவோம் அதிகாரிகள் நம்மளுக்கு வரும்போது நம்ம ஆனர் பண்ணுவோம் ரெஸ்பெக்ட் கொடுப்போம்ல மரியாதை கொடுப்போம்ல ஷால் எல்லாம் போத்துவோம்ல அது எதுனா ஆனர் கனப்படுத்துறது ரெஸ்பெக்ட் கொடுக்கறது அப்படின்னு சொல்றது தான் என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல ஒபேசன்ஸ் நவ் ஐ ஹோப் யூ வுட் ஹவ் அண்டர்ஸ்டுட் த மீனிங் ஸ்டூடண்ட்ஸ் நவ் ஷால் வி கோ டு த லெசன் கம் ஆன் குட் மார்னிங் ஸ்டூடண்ட்ஸ் Welcome back to the English class. Today we are going to see the supplementary Crossing the River written by Manoj Das. Now students, we will see about the author. Manoj Das, born in the year 1934, is an award-winning Indian author who writes in Odia and English. In 2000, Manoj Das was awarded with Saraswati Samman. He was awarded Padma Shri in 2001, the fourth highest civilian award in India for his contribution in the field of literature and education. Kendra Sahitya Academy has bestowed its highest award, that is Sahitya Academy Award Fellowship. His deeper quest led him to mysticism and he has been an inmate of Sri Aurobindo Ashram in Puducherry since 1963. Now students, this is a very interesting story, so please listen carefully and understand the lesson. Now, shall we go to the lesson, students? Yes. Are you ready? Yes. The celebrated Pandit had many disciples and admirers. Among them was the landlord of the area who lived on the other side of the river. Here, landlord means who, students? ஊர் தலைவர்கள் எஜமானன்கள் அப்படி சொல்லுவாங்களா அவங்களும் இந்த பண்டிட்டோடைய பேச்சை கேட்கறதுக்கு அடிக்கடி போவாங்க த லேண்ட்லார்ட் ஹேட் கமிஷன்ட் அ புவர் மில்க்மேட் நேம்ட் மோதி டு சப்ளை மில்க் டு த பண்டிட் எவ்ரி டே இன் த மார்னிங் த மில்க்மேட் மோதி டிஸ்சார்ஜ் ஹர் டியூட்டி faithfully every day. She crossed the river by the help of a ferry boat and returned home in the same way after delivering the milk at the Pandit's household. Often the Pandit himself received the milk. Moti prostrated before him. Prostratedna students, prostratedna சாஷ்டாங்கமாக கீழே வருது ஏன்னா அவர் ஒரு பெரிய மேதை பந்தித்துல அதனால் அவருக்கு வணக்கம் சொல்கிறதுக்கு மரியாதை சொல்கிறது அவள் கீழே விழறா சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறா அந்த ஒரு மரியாதைக்கு மூத்தி ப்ரொஸ்டேட்டட் பிஃபோர் ஹிம் த பண்டிட் வாஸ் அன் எலக்வென்ட் ஸ்பீக்கர் எலக்வென்ட்னான ஸ்டூடெண்ட்ஸ் எலக்வென்னா சரளமாக பேசுது அது பேசிக்கிட்டே இப்போ நிறைய அவருடைய சீஷர்களுக்கெல்லாம் பேசுவாங்களே சரளமாக பேச்சு அவங்க பேச்சை கேட்குறதுக்கு நிறைய பேர் ஃபாலோவர்ஸு வருவாங்க அப்போ இவர் வந்து எலக்வெண்ட் அப்படின்னா சரளமாக ஃப்ளூவண்ட்டாக பேசுறது தான் எலக்வெண்ட் த பண்டிட் வாஸ் எலக்வெண்ட் ஸ்பீக்கர் வென்னவர் ஈ கேவ் அ டிஸ்கோர்ஸ் டிஸ்கோர்ஸ் என்னது ஊக்கமான பேச்சு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள் கேதர்ட் டு லிசன் டு ஹிம் The milkmaid, Moti, too, made it a point to stand behind the audience. Not that she understood much, but she was sure that the Pandit was speaking about God and truth. She thought to herself that how much knowledge could the man might be possessing to hold so many people to listen to him for hours? She even thought that
Only one who is very near to God and truth can command such wisdom. So she was happy to supply him with pure milk every day. One day, while receiving the milk, the pandit asked Moti to bring the milk at least 1 hour earlier before the sunrise for only a month, as he was under a vow performing a certain ritual. Here, ritual means what, students? Ritual na edo samiki nerthi kadan kudukuthu, poojai seyyirthu. Adhu the ritual. The milkmaid agreed but came to deliver the milk long after sunrise. When the pandit asked why she came late, she said that she could not cross the river without the boatman. The pandit commented jocularly. Jocularly means what? Funninga solrathu. Oru chumma joke-a solratha jocularly appdi solran. That one could cross even the ocean of life by uttering the name of Lord Vishnu. She thanked the pandit for passing on the secret to her. Did you understand this line, students? என்ன சொல்கிறாரு இந்த பண்டிட் வந்து, ஏன் பாலை நீ முன்னாடியே கொண்டு வரல, நான் பூஜைக்கு நான் பால் முன்னாடியே ஒரு மணி நேரம் எடுத்துகிட்டு வர சொன்னால ஏன் லேட்டாக வந்த அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மோதி சொல்கிறா, இல்லை இன்றைக்கி தினைக்குமே வந்த போட்டு இன்றைக்கி வரல, அதனால் நான் என்ன செய்ய முடிஞ்சது, என்னால் லேட்டாக தான் வர முடிஞ்சது, அதனால தான் நான் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பண்டிட் என்ன சொல்கிறாரு, ஜோக்காக சொல்கிறார். உண்மையால் சும்மா ஜாலியாக ஜோக்காக சொல்கிறார். நீ உனக்கு மனசில் உண்மையாலுமே நம்பிக்கை இருந்துச்சுன்னா, கடவுள் மேலே பக்தி இருந்துச்சு, நம்பிக்கை இருந்துச்சுன்னா, நீ லார்டு விஷ்ணுவோட பேரை சொல்லிகிட்டே நீ வந்து தண்ணியை கடந்து வரலாமே, நீயே நடந்து வரலாமே, அப்போ நீ வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார், ஜோக்காக சொல்கிறார். அது இவ மூர்த்தி என்ன நினச்சிட்டா, உண்மைதான், நம்ம இந்த தண்ணியில் நடக்கலாம் போல், ஏன்னா அந்த தண்ணி கொஞ்சம் ஆழமானது, யாராலும் நடக்க முடியாது, போட்டில் தான் வர முடியும். அப்போ இவர் ஜோக்காக சொன்னதை இவ சீரியஸாக எடுத்து அவ நன்றி சொல்கிறா. ஷி தேங்க்ட் த பண்டிட் ஃபார் பாசிங் ஆன் த சீக்ரெட் டு ஹர். அவள் படிப்பறிவு இல்லாமல் கிராவன் நினச்சா உண்மைதான், நம்ம கடவுள் மேலே பக்தி வச்சுட்டு நம்ம நடந்தோம்னா நடந்து கடந்து வரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார். டேஸ் பாஸ்ட் அண்ட் த பீரியட் ஆஃப் பண்டிட்ஸ் வவ் came to an end. The pandit thanked her and asked her to tell the boatman that he was pleased with him for his task. The milkmaid told him that she crossed the river without the boatsman's help. She said that by uttering the name of Lord Vishnu, she crossed the river every day. The pandit was surprised to hear this. He did not believe her. So, because he knew the water was deep and nobody could walk in the river. We can only travel through boat. So, he did not believe her. He followed her to know the truth. Moti stepped out onto the road. இட் வாஸ் அ ஃபாகி டான். ஃபாகின்னா என்னது, மூடு பனி. ரொம்ப பனியான காலமாக இருந்தது ராத்திரி விடிய காலையில். டான்னா விடியர் அதிகாலை, விடிய நாள், ஒரு ஒன்று நாள் தொடங்குற நேரம். நோ டவுட் த உமன் வாஸ் கிட்டிங் ஹிம், கன்க்ளூடட் த பண்டிட் அண்ட் ஈ ஃபாலோட் ஹர் இன் டிப் டூ. தட் மீன்ஸ் வித்தவுட் நோயிங் ஹர் த பண்டிட் இஸ் ஃபாலோயிங் ஹர் பிகாஸ் ஷி டோல்டு நோ that she came without the boatsman help. She walked the river and came. She crossed the river. So he is following her without knowing. He wanted to know the truth. So he followed her in tiptoe. Tiptoe na theriyama porathu, avulukke theriyama. Upon reaching the river bank, he noticed Moti putting her empty pot down and folded hands, paid obeisance. Obeisance means what?
ஒபேசன்ஸ்னா ரெஸ்பெக்ட். அந்த ஆறுக்கு மரியாதை கொடுத்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அவள் ஆற்ற கடக்கிறான். பேட் ஒபேசன்ஸ் டு த ரிவர். தென் பிக்கிங் அப் த பாட் ஷீ ஸ்டெப்ட் இன் டு த வாட்டர். வென் யூ சா த மில்க்மேட் பேயிங் ரெஸ்பெக்ட் டு த ரிவர் அண்ட் தென் கிராசிங் இட் வித் ஈஸ், ஈ ஆல்மோஸ்ட் ஃபெயின்ட். While demonstrating the miracle of faith, the story also draws a contrast between scholarship and innocence. Scholarship nanadu arivali arinjar, innocence nanadu onrume ariyada maasillada ullam. Appa inda rendu perukulla oru vyathyasatha kaanalam. The scholarship oru arivali dhaan, avar edho sonna solula இந்த மனசில் ஒன்றுமே அறியாத இந்த மூத்தி என்ன செஞ்சால் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு இப்போ அவளுக்கு அந்த மாதிரி கடவுளோட பேரை சொன்னாவே நம்ம நடந்தே போயிடலாம், ஆழமாக இருந்தால் கூட அந்த தண்ணியை நம்ம கடந்துடலாம், நம்பிக்கை அப்படி அது நம்பிக்கை தான் அப்படின்னு நினச்சிட்டு அவள் க்ராஸ் பண்ணுறான். அதை தான் இங்கே என்ன சொல்கிறாங்க, த ஸ்டோரி ஆல்சோ ட்ராஸ் அ கான்ட்ராஸ்ட் பிட்வீன் ஸ்காலர்ஷிப் அண்ட் இன்னசென்ஸ். இட் ஷோ த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் அ நாலேஜ் of the theory and the knowledge that works through one's complete faith in God. அப்போ இதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ், வாட் டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட்? வி மஸ்ட் ஹாவ் ஃபேத் இன் காட். இஃப் வி ஹாவ் ஃபேத் இன் காட், வி கேன் சேஞ்ச் இம்பாசிபிள் திங்ஸ் இன்டு பாசிபிள் திங்ஸ். முடியாததும் நம்ம கடவுளுடைய நம்பிக்கை வைத்து முடியுமா மாற்றலாம். So dear students, we must have faith in God. God is ready to do great things for us, but we need to walk by faith and read His word every day and plus see ourselves ready in the position that we want to be and pray with confidence knowing that it is done. Our failures can show us where we wants to bring us next. Faith in God will elevate you to next level blessings. So, dear students, you must always have faith in God. So, dear students, if you have faith in God, surely God will direct you in the good path. See there, there is one quote. See there, always pray to have eyes that see the best in people, a heart that forgives the worst, a mind that forgets the bad, and a soul that never loses faith in God. So I think students, you would have understood the lesson and you would have come to know that you must have faith in God, isn't it? If you have faith in God, surely you will win. So pray every day that God may give you wisdom, knowledge and power to study well. Pray for you and for your family. Okay students, hope you would have understood the lesson. Don't forget, have faith in God, do your work, surely you will win. Have a nice day students.